ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து வ்ளாக் வந்து மார்னிங்லேருந்து எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு சில அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நம்மளோட ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு சில ட்ரேஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து 2 ட்ரே மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் இந்த 2 ட்ரேஸ் வந்து நான் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற ஷீட்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். நான் ஒரு ஷீட் இருக்குல்ல, அந்த ஷீட்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தீம் வந்து ஆஷ் கலர் ஃப்ரிட்ஜு. ஸோ இந்த தீம்க்கு ஏற்றவாறு பிளாக் வித் ஆஷ் காம்பினேஷனில் வந்து இந்த சைடில் இருக்கிற அந்த பவுச்சஸை வந்து மாற்ற போகிறேன். ஸோ அது வந்து இன்றைக்கி அப்டேட் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து செல்ஃப் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து முடிச்சுட்டேன். ஸோ இதில் உள்ள லைனர் ஷீட்ஸை மாற்றிட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். நான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே காமிக்கிறேன். ஸோ இந்த வெசல்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இதில் உள்ள லைனர்ஸையும் மாற்றணும். ஸோ டிப்டாப் போயிட்டு நான் வந்து ஒரு சில திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு ஆஷ் கலர் ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்டாண்ட் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து ஓவராக ஹைட்டாக இருக்கிறதுனால இந்த ஸ்டாண்ட் மேலே வைக்கிறது வந்து அந்தளவுக்கு எனக்கு எசென்ஷியலாக ஒரு ஃபீல் இல்லை. ஜஸ்ட் வந்து யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே நம்ம அதில் ஆர்கனைஸ் பண்ண முடியாது. ஒரு சில திங்ஸ் எல்லாம் நான் ஆக்சுவலி வந்து என்ன நினச்சேன்னா வாஷிங் லிக்விட்ஸ் அப்படிப்பட்ட ஒரு சில திங்ஸ் எல்லாம் அதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். பட் வந்து இது ஓவராக ஹைட்டாக இருக்கிறதுனால இதில் வந்து எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக அந்த இடத்துல வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறதில்ல. அதை வந்து மாற்றிட்டு வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லான திங்ஸ் வந்து அதில் வச்சு ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஸ்கூப் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். ஸோ இது வந்து ஒரு 2 வீக்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டாண்டில் வந்து இதில் வந்து ஒரு சில திங்ஸ் வந்து வைக்க முடியல. ஸோ அதுக்காக இந்த ஸ்கூப் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ஸ்கூப் அதில் போட்டுட்டு நான் வந்து ஹேங் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே, நான் வந்து பண்ணும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் என்னோடய கிச்சனோட கவுண்டர் டாப் ஏரியா தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ கவுண்டர் டாப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. எஸ்டர்டே வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். ஸோ அதனால் வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆகிட்டு நைட் லேட்டாக தான் வந்தோம். ஸோ அதுக்காக வந்து அதுக்கப்புறம் கிச்சன் ஒர்க்ஸ் எதுவுமே பார்க்கல. சரி ஓகே, எல்லாமே நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கிட்டோம். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து அத்தை வந்து சேமியா உப்புமா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி வெரி சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வெசல்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருந்தேன். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வீடியோவில் லைட்டாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வெசல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அத்தை பார்த்திங்கன்னா சேமியா உப்புமா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க. நான் வந்து அடுத்து காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து மார்னிங் வந்து எல்லா வெசல்ஸுமே க்ளீன் பண்ணி இந்த பேஸ்கெட்டில் வந்து ட்ரை பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்க் ஏரியா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து ஹஸ்பண்ட் சாப்பிட்டுட்டாங்க. ஸோ ஒரு பிளேட் வந்திருக்கு, அந்த பிளேட்டை மட்டும் அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து டீ குடிக்கல. ஸோ அதனால் டீ வச்சுருக்கேன். ஸோ டீ ஃபில்டர் பண்ணி நம்ம குடிக்கிறது மட்டும் தான் பேலன்ஸு. அதுக்கப்புறம் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சேமியா உப்புமா தான் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் தேவைப்படுது, அதனால் கொஞ்சம் தான் பண்ணியிருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி சேமியா தான், ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். கொஞ்சம் சப்பாத்தி இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் குருமாவும் இருக்குது. ஸோ இது வந்து தேவைப்படுறவங்க சப்பாத்தி சாப்பிடுவாங்க, அப்புறம் குருமாவும் இருக்குது. ஸோ சப்பாத்திக்கு வந்து சைடிஷ்க்கு வந்து குருமா யூஸ் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் ரோனிலுக்கு வந்து ஃபிஷ் குழம்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் காஃபி இருக்குது. காஃபி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம காஃபி குடிச்சிக்கலாம். ஸோ அதுக்காக இங்கே கொஞ்சம் காஃபி இருக்குது. ஓகே, இப்போ வந்து இந்த ஸ்டவ் ஏரியா பாருங்கள், நான் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஏரியா கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த இதில் உள்ள ஸ்ட்ரெயின்ஸ் வந்து போகலை. நான் வந்து பேக்கிங் சோடா வினிகர் யூஸ் பண்ணி நான் வந்து எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு டைம் கிடைக்கிற அன்றைக்கி நான் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கேன். ஸோ ஆல்ரெடி டீ வந்து நல்லா வத்திருச்சு. ஸோ நம்ம ஃபில்டர் பண்ணுறது மட்டும் தான் பேலன்ஸு. அதுக்கப்புறம் இந்த சைடில் உள்ள பாட்டில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆயில் பாட்டிலை வந்து வாஷ் பண்ணி வைக்கணும். ஏன்னா வந்து அடுத்து ரீஃபில் பண்ணுறதுக்கு ஆயில் பாட்டில்ஸை வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரீஃபில் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூக்கை வந்து இதிலலாம் நான் வந்து ஹேங் பண்ணி இதில் ஒரு சில ஐட்டம்ஸை வந்து ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த தாளிக்கிறதுக்கு தேவையானது, அப்புறம் மேஷரு,
அப்புறம் ஒரு சில ஃபில்டர் பண்ணுற அரிப்பு, அதுக்கப்புறம் வந்து ப்ரெட் டோஸ்ட் பண்ணுற பேன், அதுக்கப்புறம் வந்து நம்ம ரோனுக்கு தான் அந்த பேன் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். அவனுக்கு ஏதாவது பண்ணலாம் ஃப்ரை பண்ணுறது அப்படி இப்படி இருக்காது தான் இந்த பேன் வந்து ரோனுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக்கில் வந்து அந்த இன்னொரு இது இருக்குது. ஆக்சுவலி வந்து இது வந்து நம்ம பண்டம்லாம் செய்யும்போது நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த இது அப்படி ஒரு சில திங்ஸ் எல்லாம் இதில் ஹேங் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸ்கூப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த டைம் பார்த்திங்கன்னா ரோனில் வந்துட்டான். ரோனில் அம்குட்டி சேரக்குட்டி முன்னாடி நீங்கள் அழகு இங்கே பாரு, இங்கே பாரு எப்படி இருக்கான்னு பாருங்க. இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு வந்திருக்கான். ஸோ ஃபஸ்ட்டு தூங்கி எழுந்திரிச்சு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அவனுக்கு வந்து மில்க் வைக்கல. ஏன்னா வந்து அவனுக்கு வந்து எஸ்டர்டே வந்து ஃபுல் மீல்ஸ் மாதிரி ஆகிடுச்சா. ஸோ அதனால் மார்னிங் வந்து மில்க் கொடுக்கல. ஸோ இனி வந்து டேரெக்டாக வந்து ஃபுட்டு தான் ஃபீட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ரைஸ் வச்ச அப்புறம் அவனுக்கு வந்து ஃபுட் ஃபீட் பண்ணணும். ரோன் குட்டி, அம்பு குட்டி, பொம்மை குட்டிமா. அவன் தூங்கி முழிச்சு எழுந்திரிச்சு வந்திருக்கான். ஸோ இப்போ வந்து ஃபுட்டு எதுவுமே தேவையில்லை. ஆக்சுவலி வந்து சும்மா தான் இருப்பான் எப்படியும் வந்து. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து எஸ்டர்டே வந்து ஃபுல் மீல்ஸ் மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு நைட்டே. ஸோ அதுக்காக வந்து இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவனுக்கு ஃபீட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே, அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். அடுத்து நான் என்னென்ன ஒர்க்ஸ் பண்ணுறேன், ஒர்க்கெல்லாம் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைனிங் ஏரியாவை நம்ம க்ளீன் பண்ணணும்னு இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா நல்ல மெஸ்ஸியாக இருக்குது. ஒரு சில திங்ஸ் எல்லாமே அதில் போட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் எடுத்து வெக்கேட் பண்ணிவிட்டு நம்ம டைனிங் ஏரியாவை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில வால் ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு சொல்லியிருந்தேன். நான் வந்து வால் ஸ்ட்ரெயின்ஸ் இது வரைக்கும் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கலை. நான் வந்து ஃப்ரீ டைம்ஸில் தான் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் நிறைய வால் ஸ்ட்ரெயின்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்ட்ரெயின்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கி தான் எடுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது நான் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு சில ரூம்ஸில் வந்து இந்த வலை இருக்குது. ஸோ அந்த வலை எல்லாமே கிளியர் பண்ணணும். அந்த வலை அடிக்கிற குச்சி வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அதுக்காக ஒரு புது குச்சி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லா வலையுமே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுவிட்ச் போர்டு க்ளீன் பண்ணுறது ஒன் டே ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி சுவிட்ச் போர்டை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நான் ஒரு சில திங்ஸ் வாங்கியிருக்கேன். அது என்ன திங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த பேஸ்கெட்டு. ஸோ ஃபர்ஸ்ட்டு நான் யூஸ் பண்ண ஃப்ரூட் பேஸ்கெட் வந்து ரொம்ப திக்காக இல்லை, எனக்கு வந்து இது வந்து டியூரபிளாக இல்லை. ஸோ டியூரபிலிட்டி கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக இந்த புது பேஸ்கெட்டை வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த புது பேஸ்கெட் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. நான் வந்து எனக்கு பிங்க் கலர், ரெட் கலர் எதாவது கிடைக்கும்னு பார்த்தேன். ஆனால் கிடைக்கல, கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி தொட்டி வாங்கியிருக்கேன். ஸோ இந்த செடி தொட்டி எதுக்கு வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வெஜிடபிள்ஸ் பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் தான் எனக்கு கிடச்சிச்சு. இந்த 2 தொட்டியும் சேர்த்து 100 ருபீஸ் தான். 100 ருபீஸ் கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்னோடய அண்ணி வந்து இதே மாதிரி ஒரு 2 வாங்கி வச்சுட்டு போயிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு யூஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட கேட்டுட்டு நான் அதை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வேணால் அவங்களுக்கு காசு தான் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து அது உள்ளே தான் இருக்குது, ஆனால் வந்து யூஸே இல்லை, அது சும்மாவே இருக்குது. ஸோ அதனால் அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட காசு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா 2 தொட்டி 100 ருபீஸ். ஸோ இது வந்து ஆக்சுவலி வந்து இது ஏதோ ஒரு இப்போ வந்து எவர் கிரீன் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அந்த இதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒன்றும் ஆகாது, நம்ம சன்லைட்டில் பட்டாலும் இது ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது ஓகே இருக்கட்டும். ஏன்னா இது வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம செடி தொட்டி அந்த சிமெண்ட் தொட்டியில் வைக்கும்போது இன்னொரு டிஸ்கம்ஃபர்டபுள்னு பார்த்திங்கன்னா, உள்ளே போய் மண் வந்து ஓவராக இறுகிடுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து மற்ற சீட்லிங்ஸ் போடும்போது நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு பெர்ஃபெக்டாக எனக்கு ஃபீல் ஆகலை. ஒரு இங்கே உள்ள மண் தான் அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. இது எப்படி என்ன ரீசன்னு தெரியல. நான் என்ன ரீசன் சொல்லிட்டு பார்த்துட்டு ஒருவேளை இதில் நான் வந்து வேறு ஏதாவது பிளான்ட்ஸ் வந்து நான் வந்து சீட்லிங்ஸ் ஏதாவது போட்டேன் அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். இதில் வளர்ந்துச்சுனாலும் நான் காமிக்கிறேன். நான் வெளியே இன்னுமே எடுத்து மண்ணெல்லாம் எடுத்து வைக்கலை. மண் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே, அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து நான் இன்றைக்கி வந்து ஆக்சுவலி வந்து இது வந்து என்னோடய பெட்ரூமில் இருக்கிற அந்த விண்டோ தான் காமிச்சிட்ருக்கேன், விண்டோ ஏரியா. ஸோ இதை தான் இப்போ வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி இங்கே ரொம்ப ஸ்டஃப்பாக இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே நான் வந்து ஃபோல்ட் பண்ணணும். ஸோ நிறைய ட்ரெஸ் வந்து ஸ்டஃப் ஆகிடுச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே ஃபோல்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த விண்டோ வந்து க்ளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ டெய்லியுமே ஒவ்வொரு ஒர்க்ஸாக முடிச்சிட்ருக்கேன்.
டெய்லியுமே ஒரு ஒர்க் முடிச்சேன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஏன்னா வந்து நம்ம டெய்லியுமே பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பட் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்க முடியாது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதுக்காக நான் இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஜன்னல் ஏரியாவை நான் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ், ஆக்சுவலி இது வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, ஹேர்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இதை யூஸ் பண்ணி தான் வந்து நான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த ஏரியாஸ் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்க போகிறேன். ஸோ அந்த கிளிப்பிங்லாம் உங்களுக்கு வந்து இன்க்ளூட் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் இதை வந்து இன்க்ளூட் பண்ணதுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து மாஸ்டர் பெட்ரூமோட கரண்ட் விண்டோ, மெயின் விண்டோன்னு கூட சொல்லலாம். இது வந்து இதில் வந்து த்ரீ கிளாஸஸ் போட்டு இந்த மாதிரி விண்டோ செட் பண்ணியிருக்காங்க. 3 கிளாஸஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஸ்ப்ளிட்டர் கிளாஸஸ், மேலே உள்ள ஓப்பனை வந்து தனியாக ஓப்பன் பண்ணிக்கலாம், கீழே உள்ள டோரை வந்து தனியாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்ப்ளிட்டர் கிளாஸஸ் மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏரியாஸில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய வெயில் அடிக்கும். ஸோ அதனால் வந்து டக்குன்னு வந்து நல்லா டஸ்ட்டு ஆயிடுது. நான் வந்து க்ளீன் பண்ணுவேன், மந்த்லி ஒன்ஸ் அப்படி தான் க்ளீன் பண்ணுறேன் இந்த ஏரியாவை. நான் ரெகுலராக க்ளீன் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இங்கே வந்து நல்லா டஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து குக்கிங் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மெனு தான். ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதுக்காக எல்லோரும் அவங்க போயிடுவாங்க. ஸோ அதுக்காக இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணணும். அது வந்து வித்தின் ஒரு 1 ஹவரில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரொம்ப சிம்பிள் மெனு தான். ஸோ அதுக்காக இப்போ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஃபயர்லெஸ் குக்கிங் ரெசிபியை நான் வந்து இன்க்ளூட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை டில் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ தட் யூ கேன் கெட் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் இன் மை வீடியோ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் உள்ள டஸ்ட் பற்றி ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து விண்டோ ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் காமிக்கிறேன். அந்த சைடு வந்து அக்காவோட வீடு. ஸோ இந்த ஜன்னல் வந்து நான் ரொம்ப ஓப்பன் பண்ண மாட்டேன். அந்த சைடில் உள்ள ஜன்னல் மட்டும்தான் ரெகுலராக ஓப்பனில் இருக்கும். இந்த சைடில் உள்ளது ரொம்ப ஓப்பனில் இருக்காது. ஏன்னா வந்து இந்த சைடில் வந்து எங்களோட கட்டில் வந்து நாங்கள் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக இந்த சைடு நிறைய டஸ்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்து ஓப்பன் பண்ண மாட்டேன் ரெகுலர்லி. பட் ஆனாலுமே ரொம்ப டஸ்ட் இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ டஸ்ட் இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏர் கூலர் வந்து க்ளீன் பண்ணேன். சரியான டஸ்ட்டு, ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதை ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பாஞ்ச் கிளாத் வச்சு அதை வந்து தொடச்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை துடைக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அது எந்த மாதிரி அழுக்காக இருக்குது அப்படின்னு. ஸோ நிறைய டஸ்ட்டு, நான் தான் பார்க்காம விட்டுட்டேன். ரொம்ப டஸ்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி டஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக ஸ்பாயில் ஆயிடும். ஸோ நல்ல வேலை இன்றைக்கி பார்த்துட்டு அதை க்ளீன் பண்ணியாச்சு. ஓகே, ஆல்மோஸ்ட் வந்து இந்த விண்டோஸை நார்மலி க்ளீன் பண்ணியிருக்கேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ இதில் வந்து கர்டன் பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு கர்டன் தான் இதில் வந்து ஹேங் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ இதை வந்து ரெகுலர் யூஸுக்காக வந்து இதில் அப்படியே ஹேங் பண்ணிட்டோம். பட் வந்து இப்போ தான் அதோட ஃபீல் ஆகுது. இதில் வந்து டார்க் கலர்ஸ் தான் நாங்கள் வந்து சூஸ் பண்ணி இதில் ஹேங் பண்ணோம். ஆனால் வந்து இதில் வந்து இப்போது இதை வந்து கலத்தணும்னா மொத்த ஸ்க்ரூஸையும் ரிமூவ் பண்ணி தான் அதை கலத்தி நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி உள்ள கர்டன்ஸ் வந்து சூஸ் பண்ணாதீங்க. நாங்கள் தெரியாமல் சூஸ் பண்ணிட்டோம். நல்லா டஸ்ட் ஆகிடுச்சு.
அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே போடுற அந்த ட்ரே ஷீட்ஸும் வாங்கியிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் போட்ட ஷீட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஒரு டெடி பியர் பிரிண்டடு ப்ரௌன் கலர் ஷீட்டு. ஸோ இப்போ மேலே உள்ள டஸ்ட்டை வந்து லைட்டாக வந்து தட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஷீட்டை வந்து நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டஸ்ட் இல்லை, இதுக்கு முன்னாடி நான் க்ளீன் பண்ணி தான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து ஷீட்ஸ் எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹேண்டிலில் உள்ள ஷீட்டை வந்து மாட்டிக்கலாம். அதுக்கு முன்னாடி லைட்டாக வந்து ரப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேண்டில் ஷீட்ஸை வந்து மாட்டிக்கலாம். ஸோ இது வந்து குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு வேணும்னா இது நான் எந்த ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் அவுட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா 4 ஷீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே வந்து டாப்பில் போடுறதுக்குள்ள ஷீட்ஸும் கொடுத்துருக்காங்க, பவுச்சஸும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஹேண்டில்ஸ்க்கு வந்து 2 ஷீட்ஸும் கொடுத்துருக்காங்க, ஹோல்டிங் ஷீட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து ரொம்ப ரீசனபிளாக தான் இருக்குது. குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், மேலே போடுறது இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதே தீம்லேயே நான் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து என்னோடய ஃப்ரிட்ஜ் கலர் வந்து ஆஷ் கலர். ஸோ அதுக்காக இந்த இது வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபைனலி வந்து நான் உள்ள எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நான் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து நான் ஃப்ரிட்ஜில் உள்ள திங்ஸ் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஷீட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் ஃபர்ஸ்ட்டே வந்து ஃப்ரிட்ஜை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ அதனால் உள்ளே வந்து எந்த டஸ்ட்டுமே இல்லை. ஸோ சில டைம் வந்து நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ் ஏதாவது இதாக இருக்கும், இல்லைனா நம்ம உள்ளே வைக்கிற திங்ஸ் ஏதாவது வந்து கொட்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் இன்றைக்கி இல்லை. நான் எப்போவுமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ட்ரேக்கு மேலே நியூஸ் பேப்பர் விரிக்கிறது என்னோடய வழக்கங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நியூஸ் பேப்பர் விரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து ஏதாவது கொட்டினாலும் நியூஸ் பேப்பருக்கு மேலே தான் கொட்டும். ஸோ நியூஸ் பேப்பரை மட்டும் எடுத்து நம்ம வெளியே போட்டுட்டு லைட்டாக அந்த ஏரியாவை க்ளீன் பண்ணிட்டா போதும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸு. கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நியூஸ் பேப்பர் உள்ளே போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு வாட்டர் டிஸ்சார்ஜ் ஏதாவது உங்கள் ஃப்ரிட்ஜில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரிட்ஜ் ஸ்பாயில் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. என்னோடய ஃப்ரிட்ஜில் வந்து அந்த மாதிரி லீக் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் ஷீட்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்ருக்கேன். ஸோ நான் கீழே வந்து நியூஸ் பேப்பர் விரித்து அதுக்கு மேலே தான் என்னோடய அந்த ஷீட்ஸ் நான் பர்ச்சேஸ் பண்ண ஷீட்ஸை வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து 3 செல்ஃப் தான் இந்த இதில் இருக்குது. 3 ட்ரேஸ் தான் கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள அப்பர் ட்ரேயில் வந்து நம்ம அந்த ஷீட்ஸை வந்து போட முடியாது. ஏன்னா வந்து அது கொஞ்சம் குட்டியாக இருக்குது, இந்த ஷீட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அதுக்காக வந்து எனக்கு அதில் போட முடியல. சரி, ஓகே, நம்ம ஃப்ரீசர் செக்ஷனில் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். ஸோ ஒயில் வந்து எனக்கு அங்கே செட் ஆகிருச்சு அப்படின்னா நான் மேலே உள்ள ஃப்ரீசர் இதில் வந்து நான் கண்டிப்பாக போட்டுப்பேன். இது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இந்த தீம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து உள்ளேயே ஆஷ் கலர் வித் ஒயிட் கலர் மிக்ஸ்டில் தான் இருக்குது. ஸோ அதனால எனக்கு இந்த தீம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து இப்போ இருக்குது. ஸோ இப்போ நான் வெளியே எடுத்து வச்சுருக்க திங்ஸ் எல்லாத்தையும் திருப்பியும் வந்து ரீஅசெம்பிள் பண்ண போகிறேன். ஸோ அந்த ஒர்க்கை தான் இப்போ பார்த்துட்ருக்கேன். இந்த ட்ரே பார்த்திங்கன்னா வந்து நான் 2 ட்ரே தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து இப்போ ரீசெண்ட்லி தான் நான் இதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ட்ரே ஆக்சுவலி ஃப்ரிட்ஜுக்குள்ளது. இது என்லார்ஜ் பண்ணுற ட்ரே தான். நம்ம தேவைன்னா இந்த மாதிரி என்லார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைனா வந்து அந்த பிங்க் கலர் மாதிரி குட்டியாக்கியும் வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, ஒரு வாட்டி கூட நான் வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் டூர் வந்து ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். நான் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், நான் எந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். நான் வந்து நிறைய திங்ஸ் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். ஸோ அதனால் எனக்கு 2 ட்ரே மட்டும் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்றபடி 4 ட்ரே வச்சேன்னா எனக்கு ஸ்பேஸ் வந்து ரொம்ப அடைச்சிரும். அதுக்கப்புறம் நிறைய திங்ஸ் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் வந்து அந்த நான் பர்ச்சேஸ் பண்ண 2 ட்ரே மட்டும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். சைடில் பார்த்திங்கன்னா வந்து பாட்டில்ஸ் எல்லாம் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து நிறைய காஃபி பவுடர், அதுக்கப்புறம் வந்து சாம்பார் பவுடர், ரச பவுடர், இந்த மாதிரிப்பட்ட ஒரு சில திங்ஸ் எல்லாம் பாட்டில்ஸில் வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம க்ரீன் சில்லி எல்லாமே பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வினிகர், இப்படிப்பட்ட ஒரு சில பட்டர், இப்படிப்பட்ட ஒரு சில திங்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா இவ்வளோ அளவுக்கு திங்ஸ் தான் இருக்கும். ஸோ வெளியே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்கும், ஆஷ் கலர் ஃப்ரிட்ஜ். என்னோடய ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா எல்ஜி. இது வந்து அம்மா வந்து கல்யாணத்தோடி வாங்கி தந்த ஃப்ரிட்ஜ் தான் இந்த ஃப்ரிட்ஜு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து எந்த ஃப்ரிட்ஜும் வாங்கலை. சரி, ஓகே, நாங்கள் வந்து மேலே வந்து அந்த ஷீட்டை வந்து இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இதை வந்து எனக்கு அந்தளவுக்கு பெர்ஃபெக்டாக தோணலை. பட் வந்து இனி மாற்றணும்னா மாற்றுவேன். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் வந்து எடுத்துகிட்டேன். இனி வந்து நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா லஞ்சுக்கு வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் சாப்பிடும்போது. சரி, ஓகே, நான் வந்து பண்ணுறதுக்கு தேவையான கடாய் எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம கடாய் வந்து நார்மலாக ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஆயில் விட்டுட்ருக்கேன். ஸோ ஆயில் வந்து ஹீட் ஆன அப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு பேட்சாக போட்டு நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
சிம்பிளான ஒரு மெனு. உங்களுக்கு வந்து இந்த மெனு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ வந்து இன்றைக்கி முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை சேனல். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா அந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஆல்சோ சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மறக்காமல் கிட்ட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ தட் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.